Hello மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். Full furnished with modular kitchen, luxuriயான 3 BHK duplex individual house, லக்ஸுரியான ஹால், பெட்ரூம், கிச்சன் அப்படின்ட்டு எல்லாமே செம்ம ஸ்பேஷியஸாக இருக்கும். இது ஒரு பங்களா அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். வாங்க இந்த ரெடி டு ஆக்குபைல இருக்க 3 BHK வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சென்னையில் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்களா நீங்கள்? அப்போ இன்னுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல? டெய்லி புது ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்க போகுது. ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்க நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை டேப் பண்ணிட்டு ஆல்ரெடி ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரிசையாக தினமும் ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராஜெக்ட் ஒரு சூப்பர் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். நசன்னு 40-50 வீடுலாம் இல்லை, 5 வீடு தான். அழகான குட்டி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ள வெறும் 5 வீடு தான். அந்த 5 வீட்டுக்குமே காம்பவுண்ட், செப்டிக் டேங்க், போர், மோட்டார், வாட்டர் டேங்க்னு எல்லாமே தனித்தனி தான். ஜீரோ மெயின்டெனன்ஸுங்க. இது ஒரு லக்ஸுரி கேட்டட் கம்யூனிட்டிங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு வீடுகளுமே வீட்டுக்குள்ள பங்களா மாதிரி இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். நிறைய விஷயங்க. ஹால் 2, 3 பெரிய பெட்ரூமு, மாடுலர் கிச்சன் வேற, 2 பால்கனி அப்படின்ட்டு வீடு அட்டகாசமாக இருக்க போகுது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். என்னதான் காம்பவுண்டில் பெரிய கேட் ஒன்று இருந்தாலுமே எல்லா வீட்டுக்குமே தனித்தனியாக ஒரு கேட் வேற கொடுத்துருக்கிறது. எல்லா வீட்டுக்கும் நடுவில் அந்த செட் பேக்கை உங்களால் பார்க்க முடியும். இங்கே காமன்வெல்த் கான்செப்ட்லாம் உங்களுக்கு இல்லவே இல்லை. அதனால தான் ஒவ்வொரு வீட்டுக்கும் நடுவில் இருக்க அந்த இடத்த உங்களை காட்டுறேன். மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, நம்மளோட இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கிறது நம்ம குடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெறும் ஒரு 100 கிலோமீட்டருங்க. அது மட்டும் இல்லாமல் நியர்பை பஸ் ஸ்டாப்லேருந்து 200 மீட்டர்ஸ். 200 மீட்டர்ஸ்ன்றது ஜஸ்ட் ஒரு நிமிஷம், வெறும் ஒரு நிமிஷத்தில் சைட்ல இருந்து பஸ் ஸ்டாப் போயிடலாம். பஸ் ஸ்டாப்ல இருந்து நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். அவ்வளவுதான். 200 மீட்டர்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஒரு சைட்டு நியர்பை பஸ் ஸ்டாப்ல இருந்து அப்படின்னும் பொழுது இந்த ப்ராஜெக்டை மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்பாங்க, சார் ஜிஎஸ்டிக்கு ஒட்டினா போலவே வீடு வேணும், ஜிஎஸ்டிக்கு ஒட்டினா போலவே லேண்ட் வேணும் அப்படின்ட்டு. அவங்களுக்குலாம் இந்த ப்ராஜெக்ட் தி பெஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி ரோட் அண்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெறும் ஒரு 1.5 கிலோமீட்டர் ஷார்ப்பாக. அது மட்டும் இல்லாமல் நியர்பை பஸ் ஸ்டாப் வந்து வெறும் ஒரு 200 மீட்டர்ஸ். சரி, ஓகே, இந்த வீட்டுக்குள்ளே போய் மற்ற விஷயங்களை பார்ப்போம். இப்போ நம்ம கேட்டை ஓப்பன் பண்ணி கவர்டு கார் பார்க்கிங் உள்ள வந்தாச்சு. அந்த ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங்கை நீங்கள் பார்க்குறீங்க. ஏன் மக்களோட, ஏன் சப்ஸ்கிரைபர்ஸோட ரெக்வயர்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த சேனல் தினமும் நீங்கள் கேட்குற ப்ராப்பர்ட்டி மட்டும் தான் கொண்டு வந்துகிட்டு இருக்கேன். என்னோட முயற்சி பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சென்னையில் எந்த லொகேஷன் ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கீங்கன்றத கூட கமெண்ட் பண்ணுங்கள். அந்த லொகேஷனுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் பார்வைக்கு கொண்டு வரும். சரி, ஓகே, வீட்டுக்குள்ளே என்டர் ஆயாச்சு. அந்த பங்களா ஸ்டைலில் இருக்க அந்த ஹாலை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போலாம் எந்த வீட்டிலங்க இதோ இது மாதிரி தேக்கு மரத்தால் ஹேண்ட்ரைல்ஸ்லாம் செய்கிறாங்க சொல்லுங்க. ஆனால் நம்மளோட இந்த ப்ராஜெக்டில் தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட ஹேண்ட்ரைல்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லா கதவு ஜன்னல்களும் தேக்கு மரம் தான். சரிங்களா? நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த இடத்துல வாலில் டிவிக்கான ப்ரொவிஷனில் பேக்ரவுண்டில் உங்களுக்கு எலிவேஷன் டைல் ஒட்டியிருக்கிறதுங்க. பார்க்க நல்லா ரிச் அண்ட் ராயலாக இருக்கும். இங்கே மட்டும் இல்லாமல் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு ஹால் இருக்குது. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால். நம்மளோட இந்த ப்ராஜெக்டில் உங்களுக்கு 5 வீடுகளுமே 5 டிஃப்ரெண்ட் சைஸ்லங்க. சரிங்களா? ஒன்று லேண்ட் ஏரியா 1100 வரும், இன்னொன்று 1150 வரும், இன்னொன்று 950, இன்னொன்று 850 அப்படின்ட்டு எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்க வீடுங்க. பில்டப் ஏரியாலாம் ஒன்று 1500, இன்னொன்று 1400, இன்னொன்று 1350ன்னு அதுவுமே டிஃப்ரெண்ட் சைஸஸில் வரும். ரேட் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பால்கனி, விச் மீன்ஸ் சர்வீஸ் ஏரியா. கிச்சனில் சர்வீஸ் ஏரியா கொடுத்தா ரொம்பவே கன்வீனியன்ட்டாக இருக்கும். இங்கே நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாங்க. சேஃப்டிக்காக உங்களுக்கு கான்கிரீட்டில் ஜாலியுமே கொடுத்துருக்கிறது. மாடுலார் கிச்சன் வித் ஃபுல் ஃபர்னிஷோட இந்த வீடு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ரெடியாக இருக்குது. நீங்களே பாருங்களேன். மாடுலார் கிச்சன் மட்டும் பண்ணாமல் ஷெல்ஃப் எல்லாமே பிவிசி ஒர்க் பார்த்துருக்கிறது. லாஃப்ட்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் பிவிசி ஒர்க் பார்த்துருக்கிறதுங்க. வீடு நிறைவாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்தால் நீங்கள் எந்த வேலையும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. வுட் ஒர்க்குக்கோ பிவிசி ஒர்க்குக்கோ அதுக்கு மேலே ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ செலவு பண்ண வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லைங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூமுங்க, அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லா ஜன்னல்களுமே மரத்தால் செஞ்சு போட்டதுங்க. இங்கே அலுமினியம் விண்டோவோ இல்லை WPCலையோலாம் யாருமே போடலை. அழகாக உங்களுக்கு மரத்தாலே செஞ்சு போட்டுருக்கிறது விண்டோஸ் எல்லாமே. சரிங்களா? ஸோ கீழே ஹால், பெட்ரூம், கிச்சனை பார்த்தாச்சு. கீழே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துருவோம். பார்த்துட்டு மேலே போவோங்க. இங்கே வாஷ் பேஷன் ஒன்று இருக்குங்க சர்வீஸ்க்கு. கீழே ஒரு இந்தியன் டாய்லெட் வித் பாத்தோட வந்துடும். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் வீட்டோட லேண்ட் ஏரியா என்னென்ன வரும் அப்படின்ட்டு. 5 வீட்டுக்கான லேண்ட் ஏரியா சொல்லிட்டேன், 5 வீட்டுக்கான பில்டப் ஏரியாவும் சொல்லிட்டேன். என்ன கேட்டிங்கன்னா, இந்த வீட்டை குவாலிட்டியை பார்க்குறவங்க வாங்குங்க. பாருங்களேன், தேக்கு மரத்தாலேயே செய்யப்பட்ட ஹேண்ட்ரைல்ஸ். எல்லா டூப்ளெக்ஸ் ஹவுஸ்லையுமே ஒரு விஷயம் கிடைக்காது. அது என்ன தெரியுமா? இதோ இந்த பங்களா வியூ. கீழே இருந்து பார்த்தா செகண்ட் ஃப்ளோர் ஹெட்ரூம் வரைக்கும் கிளியராக தெரியும் அந்த விசிபிலிட்டி. அந்த பங்களா டைப் ஹவுஸுக்கான இந்த லுக்கு வந்து சில வீடுகளில் மட்டும்தான் கிடைக்கும். அது இந்த வீட்டில் கிடச்சிருக்கு. ஸோ டோன்ட் மிஸ் இட் மக்களே. ஆல்ரெடி இந்த ப்ராஜெக்டில் 5 வீடில் ஆல்மோஸ்ட் 2 வீடு வித்தாச்சுங்க. ஒரு வீடு அதில் ரெஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இன்னும் உங்களுக்கு இருக்கிறது அதிகபட்சம் 3 வீடு தான். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு உடனே ஸ்க்ரீனில் தெரியற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு சைட் விசிட் வந்து பாருங்கள்.
நினைவு இருக்கட்டும், குடுவாஞ்சேரியில் இப்போ ஜிஎஸ்டி ரோட்லேருந்து வெறும் ஒரு 1.5 கிலோமீட்டரில் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னா அது இந்த ப்ராஜெக்ட் மட்டும் தான் நான் சொல்லுவேன். நியர்பை பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் 200 மீட்டர் தான். மேலே வந்தாச்சு, மேலே ஒரு ஹால். இங்கேயுமே நீங்கள் டிவி வச்சுக்கலாம். டிவிக்கான ஷோகேஸ் தான் பேக்ரவுண்டில் பண்ணியிருக்கிறது. எவ்வளோ பெரிய ஹால் பாருங்கள். கீழே தான் ஹால் பெருசாக இருக்குன்னா மேலே ஹால் அதை விட பெருசாக இருக்குது. மேலே 2 பெட்ரூம் இருக்குது, 2 பாத்ரூம் இருக்குது. அதை நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடு தாராளமாக ஒரு 8 to 10 பேர் இருக்கிறதுக்கான போதுன்ற அளவுக்கு இடத்த கொண்டதுங்க. பார்க்குறீங்க நீங்கள் அந்த உடன் விண்டோஸை, ரோட் ஃபேஸிங் பால்கனி, ஈவன் பால்கனியில் கூட சேஃப்டிக்காக அந்த கிரில் கொடுத்துருக்கிறதுங்க. நீங்கள் வந்து தான் தனியாக செலவெடுத்து பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ரோட் ஃபேஸிங் பால்கனி நல்ல சைஸில் இருக்குது. டிஃபால்ட்டாகவே இருக்க ஷெல்ஃப் அண்ட் லாஃப்ட் எல்லாமே பிவிசியில் கவர் பண்ணியாச்சுங்க ஆல்ரெடி. இப்போ நாம் இந்த பெட்ரூமில் இருக்க ரெஸ்ட் ரூமை பார்க்குறோம். நல்ல ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூமுங்க. கிட்டத்தட்ட வரும் உங்களுக்கு 10க்கு 5. அப்போ பார்த்துக்கோங்க, நல்ல ஸ்பேஷியஸ். எல்லாமே இந்த வீட்டில் ஸ்பேஷியஸாக தான் சொல்கிறேனே. நீங்கள் வாங்க போகிறது பட்ஜெட் வீடு இல்லை, பங்களா வீடு. ஸோ அதனால் எல்லாமே பெருசாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அதில் நீங்கள் ஃபுல் ஃபீல்டாக இருப்பீங்க. வந்து பார்த்தா இது சின்னதாக இருக்குது, அதனால் இது வேணான்னு மட்டும் கண்டிப்பாக சொல்ல மாட்டீங்க. லொகேஷன் தி பெஸ்ட். இதை விட ஒரு ப்ராஜெக்ட் குடுவாஞ்சேரி ஜிஎஸ்டிக்கு ஒட்டனாப்பில் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னா நான் சொல்லுவேன். ஜிஎஸ்டிக்கு அருகாமையில் பார்க்குறவங்க இந்த ப்ராஜெக்டை மிஸ் பண்ணாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்கிறது. இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதை பார்த்து முடிச்சுட்டு ப்ரைஸ் பாட்டுக்கு உடனே வந்துடுவோம். இந்த ஹால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஹாலு. ஸோ இது பார்க்குறோம் நாம. இதுக்குள்ளேயுமே அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குது. டிஃபால்ட்டாகவே ஷெல்ஃப் அண்ட் லாஃப்ட் கொடுத்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறது. பார்க்குறீங்க நீங்கள் அந்த உடன் விண்டோவை. சரி மக்களே, நம்ம ரேட்டை பார்த்துருவோம், சரிங்களா? லேண்ட் ஏரியா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். 1150 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, 1500 பில்டிங். ஒவ்வொரு வீட்டுக்கும் லேண்ட் ஏரியா டிஃபர் ஆகும். 1150, 1100, 950, 850 அப்படின்னுட்டு. பில்டப் ஏரியாவும் அதே மாதிரி தான். 1300, 1400, 1500 அப்படின்னுட்டு. மல்டிபிள் சைஸஸில் மல்டிபிள் ப்ரைஸஸில் இருக்குது இந்த ப்ராஜெக்டில் வீடுங்க. ஆனால் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் உங்களுக்கு ஜஸ்ட் 75 லேக்லேருந்து இங்கே வீடு கிடைக்கும். குடுவாஞ்சேரியில் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து வெறும் ஒரு 1.5 கிலோமீட்டரில், நியர்பை பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் ஒரு 200 மீட்டர்ஸில் 75 லட்ச ரூபாய்க்கு 3 BHK பங்களா வீடுங்க. ஸோ டோன்ட் மிஸ் இட். அந்த வியூ பாருங்கள். 75 லேக்கில் ஒர்த்தான ஒரு பங்களா, நியர்பை பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் 200 மீட்டர்ஸ். உடனே ஸ்க்ரீனில் தெரியுற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு சைட் விசிட் வந்து பாருங்க. மக்களே முந்திக்கோங்க, வெறும் 3 வீடு மட்டும்தான் இருக்குது. ஒர்த்தான ப்ராஜெக்ட், டோன்ட் மிஸ் இட். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் சர்க்கிளுக்கு நம்ம சேனல் வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்க. கூடவே ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி விடுங்க. நீங்க சென்னையில் எந்த லொகேஷனில் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அந்த லொகேஷனில் இருக்க தி பெஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸ் உங்க பார்வைக்கு கொண்டு வரும். Until then, bye from GS.